Hello guys, welcome to the video. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸுக்கு இந்த லாக்டவுன் டைமில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக்ஸ் அண்ட் அதோடைய யூசஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் எந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்தா எந்த மாதிரியான டிசீஸ்லாம் க்யூர் பண்ணலான்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போகிற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஏன் இப்போ அதை நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை 56% மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஓகே, இன்றைக்கான டாபிக் உள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான். நம்ம ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆன்டிபயோட்டிக் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தான். இந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவுடர் ஆக்கி அதை நம்ம காலையில் பேர்ட்ஸுக்கு வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலே பேர்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக்ன்றதுனால எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் மஞ்சளில் இல்லை. ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ஆன்டிபயோட்டிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெட்ராசைக்ளினும் நமக்கு ஈஸியாக இந்த மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கக்கூடிய ஒன்று தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா டியூப் ஷேப்பில் தான் இருக்கும். இது நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே ஒரு ஒயிட் கலரில் ஒரு பவுட்ரு ஃபார்மில் தான் இருக்கும். அதை நீங்கள் பேர்ட்ஸ்க்கு வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த ரைனி சீசனில் வரக்கூடிய கோல்டு டிசீஸ் அண்ட் ஃபீவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த டெட்ராசைக்ளின் க்யூர் பண்ணிவிடும். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஆன்டிபயோட்டிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி தான். துளசியோடைய ஆன்டிபயோட்டிக் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது பேர்ட்ஸ்க்கு எப்படி யூஸ் ஆகுனா, நீங்கள் பேர்ட்ஸுக்கு ஏதாவது டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தால் துளசி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக க்யூர் ஆகிடும். இதுவும் நம்ம எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆன்டிபயோட்டிக் தான். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ஆன்டிபயோட்டிக் லீஃப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி லீஃப் தான். கற்பூரவள்ளி லீஃபும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயும் ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். அதுவும் இல்லாமல் இதுவும் டெட்ராசைக்ளின் டேப்லெட் மாதிரியே நம்ம ரெய்னி சீசனில் வரக்கூடிய கோல்டு அண்ட் ஃபீவரை வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிடும். அதுவும் இல்லாமல் இது வந்து லீஃப்ன்றதுனால பேர்ட்ஸுக்கு கண்டிப்பாக விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்றா தான் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற லீஃப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீம் தான், அதாவது வேப்பலை தான். வேப்பலையோடைய ஆன்டிபயோட்டிக் பற்றி நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீஃப் ஃபார்ம்லேயும் நீங்கள் கொடுக்கலாம். பேர்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக சாப்பிடும். அதுவும் இல்லாமல் இதை நம்ம பாயில் பண்ணுற வாட்டரில் இந்த லீஃபை கொஞ்சம் போட்டிங்கன்னா அது நல்லா ஹீட் ஆகி பாயில் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம பேர்ட்ஸுக்கு ஸ்ப்ரே பண்ணால் பேர்ட்ஸுக்கு இருக்கக்கூடிய மேஜர் ப்ராப்ளமான மைட்ஸ் ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். ஏன்னா நீமில் அந்தளவுக்கு பவர் இருக்குது. இதை நம்ம சம்மர் சீசனில் வீக்லி ட்வைஸ் கூட நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணி விடலாம். பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக க்யூர் ஆகிடும், மைட்ஸ் ப்ராப்ளமே இருக்காது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஆன்டிபயோட்டிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலோவேரா லீஃப் தான். ஆலோவேரா ஜெல் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஜெல் இருக்குதுல்ல, அதை எடுத்து நம்ம பேர்ட்ஸோடைய ஃபெதர்ஸில் சும்மா லைட்டாக ரப் பண்ணாலே போதும். பேர்ட்ஸோடைய ஃபெதர்ஸோட ஷைனிங்னஸ்ஸே சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஃபெதர் ப்ராப்ளம்ஸும் க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஆன்டிபயோட்டிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், வேறு எதுவும் இல்லை, ஒரு எக்கு தான். அதாவது பாயில்டு எக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேர்ட்ஸுக்கு எக் ஃபார்ம்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா எக் ஃபுட் மேக் பண்ணியும் கொடுக்கலாம். பேர்ட்ஸ் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடும். இது எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேரண்ட் பேர்ட்ஸுடைய ஹெல்த்து நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் அது ஹெல்த்தியான எக் லே பண்ணுற எக்கோடைய ஷெல்லு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் இந்த எக்கு யூஸ் ஆகுது. அதுவும் இல்லாமல் நம்ம பேர்ட்ஸுக்கு மேஜர் ப்ராப்ளமாக வரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக் பைண்டிங் தான். எக் பைண்டிங் கம்ப்ளீட்டாக நம்ம எக் கொடுக்கறதுனால பேர்ட்ஸுக்கு க்யூர் ஆகிடும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற ஆன்டிபயோட்டிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் தான். ஜிஞ்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேர்ட்ஸுக்கு எந்த ஃபார்மில் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜிஞ்சரை நம்ம லிக்விட் ஃபார்மில் மாற்றி அதை நம்ம பேர்ட்ஸ் குடிக்கிற வாட்டரில் ஒரு 2 drops போட்டால் போதும். அதோடைய ஆன்டிபயோட்டிக் தன்மைலாம் நம்ம பேர்ட்ஸுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அதுவும் இல்லாமல் ஜிஞ்சர் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸுக்கு வரக்கூடிய லூஸ் மோஷன் அப்புறம் டயரியா ப்ராப்ளமுக்கு இந்த ஜிஞ்சர் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.